நீங்க இன்னும் நம்மளுடைய டெக்ஆப்ஸ் தமிழ் யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல உள்ள பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணி செலக்ட் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்பதான் நம்ம போற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். வணக்கம், டெக்ஆப்ஸ் தமிழ் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வர வைக்கிறேன். இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்க போறது Realme C12 அப்படிங்கிற ஸ்மார்ட் போன் இன்னைக்கு வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த ஸ்மார்ட் போன்ல என்னென்ன விஷயங்கள் இருக்கு, இந்த ஸ்மார்ட் போன் நீங்க வாங்கலாமா வேணாமா, யாருக்கு இந்த ஸ்மார்ட் போன் சூட் ஆகும் அப்படிங்கிற ஒரு ஃபுல் டாப் டு பாட்டம் ஒரு ஃபுல் ரிவ்யூ வந்து பார்க்க போறோம். வீடியோக்குள்ளார போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளோட டெக்ஆப்ஸ் தமிழ் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல் ஐகானை பிரஸ் பண்ணிக்கோங்க. சோ இப்போ வாங்க गाइस வீடியோக்குள்ளார போகலாம். முதல்ல இந்த Realme C12 இந்த ஸ்மார்ட் போனோட டிஸ்ப்ளேல இருந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்றேன். இந்த ஸ்மார்ட் போன்ல உங்களுக்கு டிஸ்ப்ளே அப்படின்னு பாத்தீங்கன்னா 6.5 இன்ச்சுக்கான ஒரு HD+ டிஸ்ப்ளே தான் வந்து கொடுத்திருக்காங்க. அதுவும் IPS LCD டிஸ்ப்ளே தான் வந்து கொடுத்திருக்காங்க. இது இந்த பட்ஜெட்டுக்கு ஓரளவு ஓகே அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருக்கு. ரொம்பலாம் வந்து அதிகமா எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. அதே மாதிரி இந்த ஸ்மார்ட் போன் உங்களுக்கு ஸ்கிரீன் டு பாடி ரேஷியோ 88% வந்து கொடுத்திருக்காங்க. இதுவும் வந்து இந்த பட்ஜெட் செக்மெண்ட்ல எல்லா ஸ்மார்ட் போன்லயும் இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான் கொடுத்திருக்காங்க. ஓகே गाइस, இப்போ அடுத்தபடியாக இந்த ஸ்மார்ட் போனுடைய டிசைன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல உங்களுக்கு ஜியோமெட்ரிக்கல் டிசைன் வந்து கொடுத்திருக்காங்க. பின்னாடி மேட்டி பிளாக் வந்து கொடுத்திருக்காங்க. பிசிக்கலா ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. சோ இந்த மேட்டி பிளாக் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது ஃபுல் ஒரு பிளாஸ்டிக் பெல்ட் தான். பட் இருந்தாலும் இந்த மேட்டி பிளாக் இருக்கறனால ஸ்கிராச்சஸ் விழுந்தாலும் அந்த அளவுக்கு அது வந்து வெளியே தெரியாது. அந்த வயசு இது வந்து டிசைன் வைஸ் ஓரளவு நல்லா இருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். வழக்கமா Realme கொடுக்குற மாதிரி இல்ல, கொஞ்சம் வித்தியாசமா நல்லா எனக்கு பர்சனலா வந்து பிடிச்சிருக்கு. இந்த ஸ்மார்ட் போன்ல உங்களுக்கு கார்னிங் கொரில்லா கிளாஸ் ப்ரொடெக்ஷன் வந்து கொடுத்திருக்காங்க. இது 5 6 அப்படிங்கறது வந்து இங்க இன்னும் மென்ஷன் பண்ணல, எதுவுமே வந்து மென்ஷன் பண்ணல. பட் கார்னிங் கொரில்லா கிளாஸ் ப்ரொடெக்ஷன் வந்து உங்களுக்கு இந்த ஸ்மார்ட் போன்ல அவைலபிளா இருக்கு அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்மார்ட் போனுடைய வெயிட் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 206 வந்து இருக்கு. வெயிட் பொறுத்த வரைக்கும் 206 கிராம் வந்து இருக்கு. இந்த வெயிட் கொஞ்சம் வந்து லிட்டில் பிட் அதிகமாவே இருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா 180 கிராமுக்கு கீழே இருந்தா கையில கேரி பண்ணி போறது ஈஸியா இருக்கும். 206 அப்படின்னு சொல்லும்போது ரொம்பவே வந்து மொபைல் வந்து வெயிட்டா இருக்கிற மாதிரி நீங்க கண்டிப்பா வந்து ஃபீல் பண்ணுவீங்க. இப்ப அடுத்தபடியாக இந்த பர்டிகுலர் ஸ்மார்ட் போன்ல இருக்கக்கூடிய கேமரா செட்டப் அப்படின்னு பாத்தீங்கன்னா ட்ரிபிள் கேமரா செட்டப் கொடுத்திருக்காங்க. இந்த பட்ஜெட்டுக்கு ஒரு செம்மையான கேமரா செட்டப் அப்படின்னு சொல்லுவேன். பட்ஜெட் வீடியோட லாஸ்ட்ல பார்க்கலாம். இந்த பட்ஜெட்டுக்கு இதுல உங்களுக்கு ட்ரிபிள் கேமரா செட்டப் இருக்கு. 13 மெகா பிக்சலுக்கான AL பிரைமரி கேமரா வந்து கொடுத்திருக்காங்க. இதுதான் உங்களுக்கு பிரைமரி கேமரா. மேலே உங்களுக்கு அல்ட்ரா டெப்த் சென்சிங்க்கு ஒரு கேமரா வந்து கொடுத்திருக்காங்க. இதுதான் இதுல இருக்கக்கூடிய கேமரா செட்டப் அப்படிங்கிறது. இது நீங்க வந்து ஸ்கிரீன்லயும் வந்து நீங்க பார்க்கலாம். இப்போ இதோட ஃப்ரண்ட் கேமரா அப்படின்னு பாத்தீங்கன்னா 5 MP-க்கான ஒரு AL ஃப்ரண்ட் கேமரா வந்து கொடுத்திருக்காங்க. இதுவும் உங்களுக்கு செல்ஃபி கேமராவும் ஓரளவு நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணுது. நல்ல ஒரு கேமரா செட்டப் தான் கொடுத்திருக்காங்க. அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இந்த பட்ஜெட்டுக்கு ஒரு செம்மையான கேமரா வந்து உங்களுக்கு இதுல கிடைக்குது. இப்போ இந்த ஸ்மார்ட் போன்ல இருக்கக்கூடிய பேட்டரி அப்படின்னு பாத்தீங்கன்னா பேட்டரி தான் இங்க மெயினா ஹைலைட்டா Realme வந்து சொல்றாங்க. 6000 mAh கொண்ட ஒரு மிகப்பெரிய பேட்டரி வந்து கொடுத்திருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய பிளஸ்ஸா இந்த ஸ்மார்ட் போனுக்கு வந்து இருக்கும். அதே மாதிரி இந்த ஸ்மார்ட் போன்ல அதுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு 10 வாட்டுக்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் வந்து கொடுத்திருக்காங்க. ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருந்தாலும் உங்களுக்கு பாக்ஸுக்குள்ள ஒரு நார்மலான 5 வாட்டுக்கான சார்ஜர் தான் வந்து அவைலபிளா இருக்கும். நீங்க 10 வாட்ஸ்க்கு வந்து நீங்க தனியா பர்ச்சேஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும். சோ என்னோட பர்சனல் ஒபினியன் தனியா பர்ச்சேஸ் பண்றது சரியா வராது. ஏன்னா அதோட விலையே உங்களுக்கு வந்து அதிகமா வந்துடும். அதே மாதிரி இந்த ஸ்மார்ட் போன் உங்களுக்கு சார்ஜ் பண்றதுக்கு மைக்ரோ USB போர்ட் தான் கொடுத்திருக்காங்க. டைப் C கிடையாது. அங்கேயும் வந்து ஒரு மைனஸ் இருக்கதா நான் பர்சனலா ஃபீல் பண்றேன். பட் 6000 mAh பேட்டரி இங்க பெருசா இருக்கனால அதெல்லாம் நம்ம வந்து பெருசா கன்சிடர் பண்ண முடியாது. அதே மாதிரி இந்த ஸ்மார்ட் போன் உங்களுக்கு ரிவர்ஸ் சார்ஜிங் டெக்னாலஜியும் வந்து கொடுத்திருக்காங்க. உங்களோட மொபைல் திருப்பி வச்சுட்டு அது மேல உங்களுடைய Realme பட்ஸ் இல்ல வேற ஏதாச்சும் நீங்க வயர்லெஸ் இயர்போன் வச்சிருக்கீங்கன்னா அதை வச்சீங்கன்னா அது வந்து சார்ஜ் ஆகுற மாதிரி ஆட்டோமேட்டிக்கா சார்ஜ் ஆகுற மாதிரி ஒரு ரிவர்ஸ் சார்ஜிங் டெக்னாலஜியும் வந்து கொடுத்திருக்காங்க. இதுவும் ஒரு நல்ல விஷயம். அடுத்தபடியாக இந்த ஸ்மார்ட் போன் உங்களுக்கு நெட்வொர்க் அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 கார்ட் ஸ்லாட் வந்து கொடுத்திருக்காங்க. அதாவது 2 சிம் கார்டு நீங்க போட்டுக்கலாம், ஒரு SD கார்டு வந்து நீங்க போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு கார்ட் ஸ்லாட் வந்து கொடுத்திருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா இது வந்து எல்லாத்துக்கும் கன்வீனியன்ட்டா இருக்கும். அதே மாதிரி இதுல உங்களுக்கு Bluetooth 5.0 சப்போர்ட் வந்து கொடுத்திருக்காங்க. இது வந்து முழுக்க உங்களுக்கு 4G VoLTE சப்போர்ட் வந்து இருக்கு. நீங்க எந்த சிம்னாலும் இந்த ஸ்மார்ட் போன்ல போட்டு யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த ஸ்மார்ட் போனுடைய இப்ப முக்கியமான விஷயத்துக்கு வரும். ப்ராசஸர் அப்படின்னு பாத்தீங்கன்னா MediaTek உடைய Helio G35 அப்படிங்கறது அந்த ப்ராசஸர் தான் வந்து கொடுத்திருக்காங்க. இது ஆல்ரெடி Realme உடைய C லெவல்ல இதே ப்ராசஸர் தான் வந்து கொடுத்திருந்தாங்க. சேம் ப்ராசஸர் இந்த Realme C12லயும் வந்து வருது. இந்த ப்ராசஸர் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு AnTuTu ஸ்கோர் வந்து 1 lakhக்கு மேல வந்து ஸ்கோர் பண்ணிருக்கு அப்படினே சொல்லுவேன். இது டே டு டே யூசேஜுக்கு உங்களுக்கு தாராளமா போதுமா இருந்து இருக்கும். இந்த பட்ஜெட் செக்மெண்ட்ல கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. பட் டே டு டே யூசேஜுக்கு உங்களுக்கு நல்லா தான் இருக்கும்.
இங்க என்னோட பர்சனல் ஒப்பீனியன் என்னன்னு பாத்தீங்கன்னா ரியல்மியோட C3யும் இப்போ உங்களுக்கு இதே பிரைசிங் தான் கிடைக்குது. பிரைசிங் நான் வந்து வீடியோல லாஸ்ட் சொன்னேன். அட் சேம் இதே காஸ்ட்டுக்கு தான் உங்களுக்கு ரியல்மியோட C3 வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஸ்மார்ட் போனுடைய அண்டர் ஸ்கோர்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதை விட டபுளா வந்து இருக்கு. அதை நான் இப்ப ஸ்கிரீன்லயே போட்டு காமிக்கிறேன். இது 1 lakh மேல பெற்றிருக்கு, அது வந்து உங்களுக்கு 2 lakh கிட்ட வந்து பெற்றிருக்கு. சோ அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பா பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் இந்த ஸ்மார்ட் போன் உங்களுக்கு ஒரு மைனஸ் அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். நீங்க வந்து ஹெவியா யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இல்ல கேமரா வந்து இருக்கீங்கன்னா கண்டிப்பா இந்த ஸ்மார்ட் போன் வந்து உங்களுக்கு வந்து சூட் ஆகாது, நான் இப்பவே சொல்லிடுறேன். அடுத்தபடியாக இந்த ஸ்மார்ட் போன்ல அடிஷனல் ஃபீச்சர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சில ஃபீச்சர் அடிஷனலா இந்த ஸ்மார்ட் போன் வந்து கொடுத்திருக்காங்க. இது எல்லாமே முற்றிலும் இந்த ஸ்மார்ட் போனுக்கு பிளஸ் தான். இந்த ஸ்மார்ட் போன்ல சூப்பர் பவர் சேவர் மோட் அப்படிங்கிற அந்த ஒரு மோட வந்து கொடுத்திருக்காங்க. சாஃப்ட்வேர்ல கொடுக்குற ஒரு விஷயம். இந்த மோட நீங்க வந்து ஆன் பண்ணி வச்சிட்டீங்கன்னா பயங்கரமா உங்களுடைய பேட்டரி சேவ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ரியல்மி அவங்க தரப்புலன்னு சொல்றாங்க. இதுக்கு என்னோட பர்சனல் ஒப்பீனியன் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி பவர் சேவர் மோட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும், எல்லாத்துக்கும் வந்து தெரியும். எல்லா ஸ்மார்ட் போன்லயும் இது வந்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். சோ இப்போ அந்த பவர் சேவர் மோட்லயே ஆப்டிமைஸ் பண்ணி இந்த சூப்பர் பவர் சேவர் பண்ணல அந்த பவர் சேவர் மோட்லயே இந்த விஷயங்கள் வந்து கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறது என்னோட பர்சனல் ஒப்பீனியன். பட் கொடுத்தது ஒரு நல்ல ஒரு விஷயம் தான். இந்த ஸ்மார்ட் போன் பொறுத்த வரைக்கும் இது வந்து பிளஸ் தான். மேலும் நீங்க ரியல்மி ஸ்மார்ட் போன் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா கூடிய சீக்கிரம் இந்த அப்டேட் வந்து உங்க ஸ்மார்ட் போனுக்கும் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே மாதிரி இந்த ஸ்மார்ட் போன் உங்களுக்கு நைட் மோட் வந்து கொடுக்குறாங்க. ஒரு 10,000 ரூபாய் பட்ஜெட்ல இருக்கக்கூடிய ஸ்மார்ட் போன்ல நைட் மோட் அப்படிங்கிறது ஒரு இன்னைக்கு தெரியல ஒரு பெரிய விஷயமா வந்திருக்கு. அதனால நைட் மோட் இதுல இருக்கிறது ஒரு கூடுதல் அட்வான்டேஜ். அதே மாதிரி இந்த ஸ்மார்ட் போன் உங்களுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரும் வந்து அவைலபிளா இருக்கு, அதுவும் ஒரு பிளஸ் தான். இப்ப அடுத்தபடியாக இந்த ஸ்மார்ட் போன் சாஃப்ட்வேர் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரியல்மி UI தான் கொடுத்திருக்காங்க. இது Android 10 மேல தான் ரன் ஆயிட்டு இருக்கு. சாஃப்ட்வேர் வைஸ் ஒரு கிளீனான ஆப்பரேட்டிங் சிஸ்டம் வந்து உங்களுக்கு இங்க அவைலபிளா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இங்க மந்த்லி அப்டேட்ஸ் வந்து ரெகுலரா கொடுத்துட்டு இருக்காங்க. நானே கூட ரியல்மி ஸ்மார்ட் போன் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அது கூட எனக்கு ரெகுலர் அப்டேட்ஸ் வந்து வந்துட்டு தான் இருக்கு. நீங்க வந்து லோ பட்ஜெட் ஸ்மார்ட் போன் வாங்கினாலுமே அதுக்கு அப்டேட் ரெகுலரா வருது, எந்த ஒரு ப்ராப்ளமே இல்ல, ஒரு நல்லா இருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். சோ இப்போ ஃபைனலி இந்த ஸ்மார்ட் போனுடைய கலர் மற்றும் வேரியன்ட் பார்க்கலாம். இந்த ஸ்மார்ட் போன் ரெண்டே கலர்ல தான் உங்களுக்கு வருது. இந்த ஸ்மார்ட் போனுடைய கலர் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க உங்களுக்கு சில்வர் கலர் இருக்கு, அதே மாதிரி ஒரு ப்ளூ கலர் கொடுத்திருக்காங்க. ரெண்டு கலர் ஆப்ஷன்ஸ் தான் இருக்கு. பரவாயில்ல, ஓகே அப்படின்னு பார்த்தோம்னா நெக்ஸ்ட் இதோட வேரியன்ட் ரியல்மி C12 உங்களுக்கு ஒரே ஒரு வேரியன்ட் தான் அவைலபிளா இருக்கு. 3GB RAM 32GB ஸ்டோரேஜ். இந்த வேரியன்ட் மட்டும் தான் உங்களுக்கு வந்து அவைலபிளா இருக்கு. இந்த வேரியன்டோட பிரைசிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா 9,000 rupeesக்கு இன்னைக்கு டேட்ல வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. சேல் வந்து உங்களுக்கு 24th ஆகஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்க பர்ச்சேஸ் பண்றதா இருந்தா மறக்காம பர்ச்சேஸ் பண்ணிக்கங்க. கீழ டிஸ்கிரிப்ஷன்ல நான் வந்து இதுக்கான லிங்க் வந்து நான் கொடுத்திருக்கேன். லிங்க் எல்லாமே அவைலபிளா இருக்கு. இதோட ஹையர் வேரியன்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல வேரியன்ட் கிடையாது, ஒரே ஒரு வேரியன்ட் தான். இதுல வந்து இதோட ஸ்டோரேஜ் உங்களுக்கு 10 64GB நீங்க எதிர்பார்க்கறீங்கன்னா கண்டிப்பா நீங்க ரியல்மியோட C15 போங்க அப்படிங்கிற மாதிரி ரியல்மி வந்து சொல்றாங்க. இந்த C15ங்கிற ஸ்மார்ட் போன் உங்களுக்கு 10,000 rupeesக்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இதை விட 1000 ரூபாய் வந்து அதிகமா வருது. இந்த ரியல்மியோட C15 பத்தி நான் வந்து ஒரு டெடிகேட்டடா வீடியோ போடலாம் அப்படின்னு ஐடியா வச்சிருக்கேன். நாளைக்கே வேணாலும் அந்த வீடியோ நான் வந்து போஸ்ட் பண்ணி விடுறேன். சோ அதனால அந்த வீடியோ வந்து டெடிகேட்டடா உங்களுக்கு வந்திருக்கு, அதை நான் இதோட லிங்க் பண்ணல. இப்போ ஃபைனலி இந்த ஸ்மார்ட் போன் யாருக்கு செட் ஆகும், இந்த ஸ்மார்ட் போனை வாங்கலாமா வேணாமா அப்படிங்கற ஒரு முடிவை நான் சொல்ல போறேன். என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் இந்த ஸ்மார்ட் போனை ரியல்மி லான்ச் பண்ணதே வேஸ்ட் தான். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி ரியல்மியோட நிறைய ஸ்மார்ட் போன் அவைலபிளா இருக்கு. ரியல்மி C11 இருக்கு, அந்த மாதிரி C3 இருக்கு, அந்த மாதிரி ஸ்மார்ட் போன் ஆல்ரெடி இருக்கு. இது தேவையில்லாம லான்ச் பண்ண மாதிரி இருக்கு. ஏன்னா C11 7500 ஸ்மார்ட் போன் ஒரே ப்ராசஸர், 9000 ஸ்மார்ட் போன் ஒரே ப்ராசஸர் அப்படின்னு தான் கொடுத்திருக்காங்க. டிசைனும் பார்க்க கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கு. எங்க வித்தியாசம்னா அடிஷனல் ஃபீச்சர்ஸ் வந்து அதிகப்படுத்தி இருக்காங்க. இது எனக்கு வந்து நல்லா தான் தெரியல. அதுவும் நீங்க இந்த 9000 ரூபாய்க்கு பிரைசிங்க்கு வந்து நீங்க ஸ்மார்ட் போன் வாங்குறதுக்கு இருக்கீங்க அப்படின்னா ரியல்மி C3 வந்து கன்சிடர் பண்ணுங்க. ஏன்னா C3 நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. இதுல வந்து அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்க முடியாது. அது போல ஒரு சில மைனஸ் வந்து இருக்கு. அந்த ரியல்மி C3க்கு நீங்க போகும்போது உங்களுக்கு கேமரா செட்டப் வந்து கட் ஆயிடும். டபுள் கேமரா தான், டுயல் கேமரா செட்டப் தான் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இங்க ட்ரிபிள் கேமரா உங்களுக்கு இருக்கு, அதை வந்து நீங்க மிஸ் பண்ணுவீங்க. பேட்டரி பொறுத்தவரைக்கும் நாங்க 5000 mAh இருக்கு, இங்க 6000 mAh இருக்கு. பட் அது போல உங்களுக்கு அது கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸா இருக்கு, ஸ்லீக்கா இருக்கு, கையில பிடிக்கிறதுக்கு நல்லா இருக்கு. பட் இது வந்து வெயிட் வந்து அதிகமா இருக்கு, கொஞ்சம் மொபைல் பெருசா இருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதுல வந்து நீங்க ஃபேஸ் பண்ணுவீங்க கண்டிப்பா. ஏன்னா இன்னைக்கு தெரியல 6000 mAhங்கிறது எனக்கு வேஸ்ட் மாதிரி தோணுது. ஏன்னா இப்போதைக்கு 5000 mAh தாராளமா நம்மளுக்கு வந்து போதுமா இருக்கணும். 2 to 3 years நம்மளுக்கு வந்து போதுமா இருக்கணும். மெயினா இந்த பட்ஜெட்ல ஸ்மார்ட் போன் வாங்குறவங்க நெக்ஸ்ட் கண்டிப்பா ஒரு 2 to 3 yearsல சேஞ்ச் பண்ற ஐடியால தான் இருப்பாங்க. ஏன்னா அது வந்து லோ பட்ஜெட்ல தான் லான்ச் பண்ணிருக்காங்க. இதுல 6000 mAh பேட்டரி கொடுக்கறது நல்ல விஷயம் தான், இல்ல அப்படின்னு சொல்லல. பட் அதுக்கு பதிலா உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் கட்டாது, வெயிட் அதிகமா இருக்கு, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்கு. இப்போ இந்த ஸ்மார்ட் போன் யாருக்கு சூட் ஆகும் அப்படிங்கறத பார்க்க போறோம். நீங்க பேட்டரி அதிகமா தேடுறீங்க அப்படின்னா இந்த ஸ்மார்ட் போன் கண்டிப்பா கன்சிடர் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு கேமரா செட்டப் ரொம்ப முக்கியமா இருக்கு. ஒரு நல்ல கேமரா உள்ள மொபைல் எனக்கு 9000 ரூபாய் பட்ஜெட்ல வேணும் அப்படின்னாலும் இந்த ஸ்மார்ட் போனை நீங்க செலக்ட் பண்ணலாம். இதுதான் இந்த ஸ்மார்ட் போனை செலக்ட் பண்றதுக்கான ரீசன்ஸ் நான் வந்து இப்ப கம்ப்ளீட்டா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க, பிடிக்கல அப்படின்னா தாராளமா டிஸ்லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல உள்ள பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. கூடிய சீக்கிரம் நான் உங்களுக்கு
உங்களுக்கு Realme C15க்கான ஒரு வீடியோ வந்து நான் போடுறேன். வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி Realme மேலும் பல ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு 4 ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே நான் ஸ்கிரீன்ல வந்து கொடுக்குறேன். Realme டிஷர்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. Realme புது வயர்டு இயர்போன் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராடக்ட் எல்லாம் இருக்கு. இந்த ப்ராடக்ட் எல்லாம் நம்ம வந்து வீடியோ போடணுமா வேணாமா அப்படிங்கறத நீங்க தான் டிசைட் பண்ண போறீங்க. இந்த ப்ராடக்ட்டுக்கான வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் கமெண்ட் பண்றீங்களோ அதுக்கு தக்க மாதிரி நான் வீடியோ அப்லோட் பண்ண ட்ரை பண்றேன். மீண்டும் உங்களை அடுத்த சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.